Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நாம பார்க்க போற ரெசிபி குக் வித் கோமாலில சந்தோஷ் அவங்க பண்ண பத்திரி மட்டன் ஸ்டூவோட வெஜ் வெர்ஷன் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இதே மாதிரி இந்த வாரத்துல பண்ண நிறைய குக் வித் கோமாலி ரெசிபி வீடியோஸ் என்னோட சேனல்ல நான் போஸ்ட் பண்ணிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பேன்ல 2 டேபிள்ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் இந்த டிஷ்க்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அது சூடானதுக்கு அப்புறம் 2 பட்டை, 2 ஏலக்காய், 4 போல கிராம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக கட் பண்ண 2 பல் பூண்டும் ஒரு சின்ன சைஸ் இஞ்சியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த பூண்டு கூடவே வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு 2 பச்சை மிளகாய் நல்லா கீரி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் சேர்த்துலாம். 2 உருளைக்கிழங்கு, ஒரு மீடியம் சைஸ் கேரட் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 1/4 கிலோ போல் மஷ்ரூமையும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மட்டனுக்கு பதிலாக மஷ்ரூம் எடுத்திருக்கேன். ஸோ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து தேங்காய் பாலில் தான் இந்த காய் எல்லாத்தையும் வேக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்து திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. அதை லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ செகண்டாக எடுத்த அந்த தண்ணியாக இருக்கிற தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. ஸோ 10 நிமிஷத்துக்கு அப்புறமா காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. ஸோ நீங்கள் மட்டன் யூஸ் பண்ணுறதா இருந்தால் அதை முன்னாடியே வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் உருளைக்கிழங்கு நம்ம போட்டோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு 4-5 உருளைக்கிழங்கு மட்டும் ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. அதை நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து அந்த திக்கான தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூடவே நம்ம மசிச்சு வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதை இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளாக பண்ணக்கூடிய இந்த டேஸ்டியான பத்திரி மஷ்ரூம் ஸ்டூ ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆப்பம், சப்பாத்தி, தோசை, பூரி கூடலாம் ஒரு பெஸ்ட் காம்பினேஷன். இதே மாதிரி நிறைய குக் வித் கோமாலி ரெசிபி வீடியோஸ் என்னோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட சேனல் சித்திஸ் கிச்சன் ஸ்பாட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அண்ட் சீ தி நெக்ஸ்ட் வீடியோ.